அவருடைய சேனைகள் அவரை துதிப்பதற்காக ஸ்தோத்திரம். சூரிய சந்திரர் அவரை துதிப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆகாய மண்டலத்தின் மேலுள்ள தண்ணீர்கள் அவரை துதிப்பதற்காக ஸ்தோத்திரம். வேதாகமமே வெளிச்சம் என்றதற்காக ஸ்தோத்திரம். மகாமச்சங்களையும் சகல ஆழங்களையும் சிருஷ்டித்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தரின் மகிமை பூமிக்கும் வானத்திற்கும் மேலானவைகளாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களின் வேண்டுதல்களை கேட்பதற்காக ஸ்தோத்திரம். நான் அசைக்கப்படாமல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். என் நடைகளை வழியில் ஸ்திரப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். உன்னதமான உமது சத்தத்தை தொனிக்க பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். என் விளக்கை ஏற்றியதற்காக ஸ்தோத்திரம். என்னை பலத்தால் இடை கட்டியதற்காக ஸ்தோத்திரம். என் வழியை செவ்வையாக்கியதற்காக ஸ்தோத்திரம். உம் காருண்யம் என்னை பெரியவனாக்கியதற்காக ஸ்தோத்திரம். உம் ரட்சிப்பின் கேடகத்தை தந்தமைக்காக ஸ்தோத்திரம். கிறிஸ்து இயேசு என்னுடைய பாவங்களை மன்னித்து என்னுடைய எல்லா அநியாயத்தையும் நீக்கி சுத்திகரிப்பதற்காக ஸ்தோத்திரம். அபிஷேகம் பண்ணியவரை ரட்சிப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடிருக்கும் நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை என்றதற்காக ஸ்தோத்திரம். நான் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். உம்மேல் நாங்கள் பயமும் அச்சமுமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். நீர் சீயோன் பர்வதத்திலே வாசமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் ஜாதியை திரளாக்கியமைக்காக ஸ்தோத்திரம். உம் ஜாதிகளின் மீது மகிழ்ச்சியை திரள பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தரின் நாள் சமீபமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். என்னை தேற்றியமைக்காக ஸ்தோத்திரம். உம் கண்கள் உன் போதகரை காணும் என்றதற்காக ஸ்தோத்திரம். என் மேல் மனது உருகியமைக்காக ஸ்தோத்திரம். என்னை பாக்கியவான் பாக்கியவதி என்று அழைப்பார்கள் என்றதற்காக ஸ்தோத்திரம். எனக்கு மறு உத்தரவு அருளியதற்காக ஸ்தோத்திரம். நீர் கற்பித்த வசனத்திற்காக ஸ்தோத்திரம். நீர் போதித்த கட்டளைகளுக்காகவும் நியாயங்களுக்காகவும் ஸ்தோத்திரம். மோசேயின் மூலம் இஸ்ரவேல் புத்திரருக்கு விதித்த பிரமாணத்திற்காக ஸ்தோத்திரம். நீர் கட்டளையிட்ட வார்த்தைகள் என் இருதயத்தில் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றதற்காக ஸ்தோத்திரம். நீர் பட்சிக்கிற அக்கினியாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். நீர் அருளிய கற்பனைகளுக்காக ஸ்தோத்திரம். தேவனுடைய ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்களை எல்லாம் பண்டகசாலையில் நான் கொண்டு வருவேன் என்றதற்காக ஸ்தோத்திரம். உனக்கு விதிக்கிற யாவையும் செய்யும்படி கவனமாயிரு என்றதற்காக ஸ்தோத்திரம். உன் சகோதரனிடத்தில் உனக்கு வரவேண்டியதை விட்டு விடக்கடவது என்றதற்காக ஸ்தோத்திரம். நியாயத்தை புரட்டாதிருப்பாயாக என்றதற்காக ஸ்தோத்திரம். முகதாட்சண்யம் பண்ணாமல் இருப்பாயாக என்றதற்காக ஸ்தோத்திரம். யுத்தஞ்செய்ய போகையில் பயப்படாயாக என்றதற்காக ஸ்தோத்திரம். மறைவானவைகள் கர்த்தருக்கே உரியவைகள் என்றிருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் மேகஸ்தம்பத்திலே தரிசனமானதற்காக ஸ்தோத்திரம்.
சூரியன் பக்குவப்படுத்தும் கனிகளுக்காக ஸ்தோத்திரம். சந்திரன் பக்குவப்படுத்தும் அருமையான பலன்களுக்காக ஸ்தோத்திரம். ஆதி பர்வதங்களில் உண்டாகும் திரவியங்களுக்காக ஸ்தோத்திரம். நித்திய மலைகளில் பிறக்கும் அரும்பொருள்களுக்காக ஸ்தோத்திரம். அநாதி தேவன் என் அடைக்கலமானதற்காக ஸ்தோத்திரம். அவரின் புயங்கள் என் ஆதாரமானதற்காக ஸ்தோத்திரம். நீ பலம் கொண்டு திடமனதாயிரு என்றமைக்காக ஸ்தோத்திரம். என்னை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டமைக்காக ஸ்தோத்திரம். எங்களின் பாவத்தை நீக்கி ரட்சிப்பதற்காக ஸ்தோத்திரம். நாங்களே சாட்சிகளாய் மாறும்படி மாற்றியதற்காக ஸ்தோத்திரம். எங்களை ரட்சிப்புக்குள் நடத்தியமைக்காக ஸ்தோத்திரம். உம் வசனத்தின் மூலம் எங்களை வழிநடத்துவதற்காக ஸ்தோத்திரம். நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனாகிய இயேசுவின் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உமது பரிமள வாசனைக்காக ஸ்தோத்திரம். அனுதினமும் ஆகாரம் கொடுத்து போஷிப்பதற்காக ஸ்தோத்திரம். நீதிமான்களின் வழியை அறிந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் எழுந்தருளியமைக்காக ஸ்தோத்திரம். என்னை தாங்கியதற்காக ஸ்தோத்திரம். தேவன் உன் கிரியைகளை அங்கீகாரம் பண்ணியிருக்கிறார் என்றதற்காக ஸ்தோத்திரம். நீர் எமக்கு அருளின கீர்த்தனைகளுக்காக ஸ்தோத்திரம். உம் நாமம் பூமி எங்கும் மேன்மையுள்ளதாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். என் கரத்தின் கிரியையின் மேல் உம் ஆளுகை இருப்பதற்காக ஸ்தோத்திரம். பகைவரையும் பழிகாரரையும் அடக்கி போட்டதற்காக ஸ்தோத்திரம். செம்மையான இருதயம் உள்ளவரை ரட்சிப்பதற்காக ஸ்தோத்திரம். நானே நல்ல மேய்ப்பன் என்றதற்காக ஸ்தோத்திரம். என் வலது பக்கத்திலே எனக்கு நிழலாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் ஆலயத்தின் வாசல்களில் எங்கள் கால்கள் நுழைந்ததற்காக ஸ்தோத்திரம். உம்மை நேசிப்பவர்கள் சுகித்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். என் சகோதர சகோதரிகளின் சமாதானத்திற்காக ஸ்தோத்திரம். என் சிநேகிதரின் சமாதானத்திற்காக ஸ்தோத்திரம். உம்மிடம் என் கண்களை ஏறெடுக்கச் செய்ததற்காக ஸ்தோத்திரம். சொப்பனத்தில் பேசியதற்காக ஸ்தோத்திரம். தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பியதற்காக ஸ்தோத்திரம். உம்முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுவேன் என்றதற்காக ஸ்தோத்திரம். சகல ஜனங்களும் உம்மை துதிக்கப் போவதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு செய்கின்ற சகாயங்களுக்காக ஸ்தோத்திரம். உம் நாமம் எம்மேல் தரிக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். எங்களை உம் பிள்ளைகளாக தெரிந்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் என் பங்காய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். நான் அவர் மேல் வைத்திருக்கும் விசுவாசத்திற்காக ஸ்தோத்திரம். மிகுந்த கிருபையின்படி என் மேல் இறங்குவதற்காக ஸ்தோத்திரம். உன்னதமானவரின் சமூகத்திற்காக ஸ்தோத்திரம். உமக்கு பயந்து உமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம். நீர் என்றென்றைக்கும் கைவிடாமல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம்.
வானத்தில் இருந்து நீர் மனுபுத்திரரை காணுவதற்காக ஸ்தோத்திரம். பூமியின் குடிகள் மேல் கண்ணோக்கமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். மிகுந்த ஜல பிரவாகங்கள் எங்களை அணுகாமல் காப்பதற்காக ஸ்தோத்திரம். இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பதற்காக ஸ்தோத்திரம். நீதிமான்கள் பூமியை சுதந்தரிக்கப் போவதற்காக ஸ்தோத்திரம். எனது மன விருப்பத்தின்படி தந்தருளி எனது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்காக ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்கள் மனமகிழ்ச்சியாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். பூமியையும் அதன் நிறைவையும் படைத்ததற்காக ஸ்தோத்திரம். எனது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர்